மாமா வண்டியை பார்த்தியா இல்லையா மாமா? பார்த்தியா கண்ணாடி கூலிங் கிளாஸு காலையில் தூக்கினு கெஸ்டா ரவுண்டு இது போயிட்டு வந்து மாமா 100 போயிட்டு வந்து கஷ்டம் இதா இன்னும் இவன் நம்மக்கிட்ட வந்து சீனை போட்டுட்டு இருக்கான். யோ மாமா வண்டியில் ஒரு ரவுண்டு போவோம் மாமா, போலாமா? ஒரு ரவுண்டு வரையா? இன்னும் இவன் திடீர்னு வண்டியெல்லாம் ரவுண்டு கூப்பிடுறான். வக்காட் போகலாம், ஒரு ரவுண்டு வக்காட் போகலாம் வரையா? ஆமாம்மா நீ வரமாட்டேன்ற நீ. இது மாதிரி நம்மளை கூப்பிட்டது இல்லையே. மாமா மச்சான் வேற பாசமாக இருக்க கூப்பிட்றான். ஒரு ரவுண்டு போகலாம் உட்கார் மாமா. என்ன சொல்கிறா? சரியா நான் அப்புறம் கூட்டின்னு போகிறேன். வந்து இங்கே நின்று போயிட்டு என்ன காரணமே தெரியலையே. புதுசாக வண்டி வாங்கினப்போ கூட நம்மள ஒரு ரவுண்டு கூட கூட்டு போனது இல்லை. என்னவா இருக்கும்? இதுக்கெல்லாம் ஒருத்தர் இருக்காரு. சென்னையில் 1 லிட்டர் டீசலின் விலை 100 ரூபாயை கடந்துள்ளது. இதேபோல் பெட்ரோலின் விலையும் 110 ரூபாயை கடந்து விற்பனையாகிறது. என்ன மாமா நேற்று வண்டியில் சரு புருன்னு போயின்னு இருந்தா நீ சைக்கிளில் போயின்னுக்கிற? என்ன மாமா பண்ணுறது? நான் வண்டி வாங்கிறதுக்கு 5-10 சேர்த்து வச்சு வண்டி வாங்குவேன். இப்போ கடைசியில் பார்த்தா பெட்ரோல் விற்கிற விலைக்கு அதுக்கும் காசு சேர்த்து வச்சு தான் பெட்ரோல் வாங்கணும் போடுது. இல்லை மாமா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால இப்போ திரும்பி பார்த்தேன் நம்ம சைக்கிள் இருந்தா போல. எப்பவுமே கடைசி வரையும் சைக்கிள் தான் மாமா. ஓல்ட் இஸ் கோல்டுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போதான் மாமா நீ தெளிவாக இருக்கிற. சரி வரேன் மாமா.